மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. என்னை வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். நான் நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். நான் நாள்தோறும் போற்றுவேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பான சகோதரனை சகோதரியே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இத்தனை வருஷம் கடந்து வந்த பாதைகள்ல அநேக மரண பள்ளத்தாக்குல நடந்து வந்த சூழ்நிலையில நீங்க இருந்திருக்கலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுவித்து உங்கள் ஜீவனை தப்புவித்து உங்கள் ஆத்மாவை தப்புவித்து இந்நாள் மட்டும் ஆண்டவர் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட உங்களையும் உங்க குடும்பத்தையும் வைத்திருக்கிறாருன்னா அந்த ஆண்டவருக்கு அனுதினமும் நன்றியை சொல்லிக்கொண்டே இருக்கணும். நீங்க வெளியே போயிட்டு வரும்போது உங்க போக்கையும் வரத்தையும் ஆண்டவர் பாதுகாத்து இருக்கிறார். உலகத்துல உங்களை சுற்றி இருக்கிறவங்கள எத்தனையோ பேருக்கு என்னென்ன காரியங்களோ நடக்கும் பொழுது வெளியே போனவங்க வீட்டுக்கு வருகிறது நிச்சயம் இல்லை. இந்த காலத்துல எத்தனையோ விதமான கொள்ளை நோய்கள், மரண நோய்கள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் உங்களை இன்றைக்கு உங்களையும் உங்க குடும்பத்தையும் பாதுகாத்து இருக்கிறாருன்னா கர்த்தர் நிச்சயமாக அந்த கர்த்தருக்கு நம்ம அனுதினமும் நன்றி சொல்லணும். நன்றி சொல்லாமல் இருக்காதீங்க. கர்த்தருக்கு அனுதினமும் நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்களை பாதுகாத்ததுக்காக, உங்க பிள்ளைகளை பாதுகாத்ததற்காக, உங்களுடைய போக்கையும் வரத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்ததற்காக அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்க குடும்பத்தை இரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்வார். இனியும் கர்த்தர் பாதுகாப்பார். அவரை மட்டும் நம்புங்க. ஆண்டவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுத்து கொண்டே இருங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்வார். God bless you.